ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா மேங்கோ மில்க் ஷேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் 2 மாம்பழம் எடுத்திருக்கேன். அது இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மில்க் ஷேக் பண்ணுறதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் 3லேருந்து 4 ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. 1 கப் மாம்பழம் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் மாம்பழத்துக்கு 1 கப் பால் சேர்த்துக்கிறேன். நல்லா சில்லுன்னு இருக்க பால் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நான் அரைச்சிட்டு வந்து உங்ககிட்ட காட்டுறேன். அரைச்சாச்சு, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடவே நம்ம கொஞ்சம் நட்ஸ் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் பாதாமும் கொஞ்சம் முந்திரியும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நட்ஸோடு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மில்க் ஷேக் இப்போ தயாராகிடுச்சு. ஒரு கிளாஸில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மேங்கோ மில்க் ஷேக் இப்போ சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோடு உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.